வணக்கம் நண்பர்களே. பப்ளிக் அட்ரஸ் ஆம்பிளிஃபையரில் நம்ம லேப்டாப் யூஸ் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு அந்த சவுண்டு வச்சு காட்டுற பாருங்க. லேப்டாப் சவுண்டை ஒரு மாதிரி பயங்கரமான ஹம்மிங்கோடு இருக்கும். உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன். இப்போ உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு காரணம் என்னென்னா, எந்த ஒரு லேப்டாப்பும் நம்ம இந்த பப்ளிக் அட்ரஸ் ஆம்பிளிஃபையரில் மிக்சரில் யூஸ் பண்ணும்போது சார்ஜ் போட்டிருந்தோம்னா அந்த சவுண்டு வரும், ஹம்மிங் சவுண்டு வரும். நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த நேரத்தில் நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் போட்டு வச்சுட்டு நீங்கள் சாங்ஸ் ப்ளே பண்ணும்போது சார்ஜரை ஆஃப் பண்ணிடணும். அப்படின்னா தான் சவுண்டு இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த சவுண்டு கேட்குது. இப்போ அந்த லேப்டாப் சுவிட்சை ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணோன்னா அந்த சவுண்டு இல்லை. இப்போ லேப்டாப்பு சார்ஜரை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், வால்யூம் அவ்வளோதான் வச்சுருக்கேன், ஆனால் சவுண்டு இல்லை. இந்த மாதிரி ஹம்மிங் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த லேப்டாப்புக்கு சார்ஜரை மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணுங்கள், அந்த பிரச்சனை இருக்காது. அவ்வளோதான் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.